நேயர்களே, உலகத்தில் நடக்கும் எல்லா அநீதிக்கும் காரணர் யார் தெரியுமா? நன்மைக்கு காரணர் யார் தெரியுமா? மனித குலத்தை படைத்த தேவன் ஒருவர் உண்டென்று சொன்னால் தீமையை ஏன் அனுமதித்தார் என்று தெரியுமா? அப்படி தீமை இந்த உலகத்தில் இருக்கிறதாகில் அந்த தீமைக்கு பதிலாக நன்மையை கொடுப்பதற்கு பரலோகம் எடுத்த முயற்சி என்ன என்பதை நீங்கள் தெரிந்திருக்கிறீர்களா? இவைகளுக்கெல்லாம் பதில் காண, பரலோகம் வைத்திருக்கிற திட்டத்தை புரிந்து கொள்ள இதோ 28 மூல உபதேசங்கள் நிகழ்ச்சி உங்களுக்காக ஆயத்தம் செய்யப்பட்டிருக்கிறது. பார்த்து சத்தியத்தை புரிந்து கொள்ளுங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கிறிஸ்துவுக்குள் பிரியமான ஹோப் டிவி நேயர்களுக்கு உள்ளத்தின் ஆழத்திலிருந்து வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டுமாக இந்த 28 மூல உபதேசங்கள் நிகழ்ச்சியின் வாயிலாய் உங்களை சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாளிலும் சிறப்பு விருந்தினராக நம்ம மத்தியில் போதகர் சார்ல்ஸ் ராஜ்குமார் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களையும் வரவேற்று நாம் நிகழ்ச்சிக்குள்ளாக கடந்து செல்லலாம். தோத்திரம் பாஸ்டர். இந்த நாளிலும் மீண்டுமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். பாஸ்டர், இந்த நாளில் 7வது கோட்பாடை நாம் படிக்க இருக்கிறோம். 28 உபதேசங்களில் 7வது கோட்பாடு தி நேச்சர் ஆஃப் மேன் அப்படின்ட்டு ஆங்கிலத்தில் சொல்லுகிறோம். மனிதனுடைய தன்மையை குறித்து நம்ம பார்க்க இருக்கிறோம் பாஸ்டர். அதில் முதலாவது கேள்வி, மனிதனுடைய துவக்கத்தை குறித்து கொஞ்சம் விளக்கி சொல்லுங்களேன். இன்றைக்கு மனிதனுடைய துவக்கம் என்று சொல்லும் பொழுது உலகத்தின் நம்பிக்கை வேறு விதமாக இருக்கிறது. அவருடைய நம்பிக்கை என்ன அப்படின்னா, சிறிய இதிலிருந்து மனிதனுடைய இது துவங்கி இருக்கிறது. அது ஒரு ஸ்மால் செல் அமீபா என்று சொல்லுகிறோம் இல்லையா? அது அப்படியே பெருகி அது ஒரு சின்ன ஒரு நிலத்தில் வாழுகிற ஒரு பிராணியாக அது மாறி, பிற்பாடு அது குரங்காக மாறி, குரங்கிலிருந்து மனிதன் வந்தான் என்கின்ற இந்த பரிணாம கொள்கை தான் உலகத்தில் எல்லாரும் நம்பக்கூடிய ஒரு கொள்கையாக இருக்கிறது. ஆனால் வேதத்தோடு அதை நாம் ஒப்பிட்டு பார்க்கும்பொழுது எந்த விதத்திலும் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா அந்த பரிணாம கொள்கையினுடைய இதே என்னன்னா, மில்லியன் அண்ட் மில்லியன் ஆஃப் இயர்ஸ் அப்படின்றது அவங்களுடையது. ஆனால் வேதாகமத்தை நாம் வாசித்து ஆராய்ந்து பார்க்கும் பொழுது 6000 வருடங்கள் மாத்திரமே ஆகியிருக்கிறது. அதில் குறிப்பாக ஆண்டவர் இதை 6 நாளுக்குள்ளே படைத்து 7ஆம் நாளிலே ஓய்ந்திருந்தார் என்பதை கற்றுக் கொடுக்கிறது தான் நம்ம ஆண்டவருடைய திட்டமாக இருக்கிறது. அப்போது நம்முடைய தோற்றமானதை குறித்து இந்த உலகத்தில் பல விதமான கொள்கைகள் இருக்கிறது. ஆனால் தேவனுக்கும் மனிதனுடைய தன்மைக்கும் உள்ள அந்த ஒற்றுமை அல்லது மனிதனை உண்டாக்கினது யார் அப்படின்றத எப்படி நம்ம விளக்கி சொல்லுவோம் பாஸ்டர்? தேவன் ஒருவர் இருக்கிறார் என்பதை நாம் பார்க்கிறோம். ஆனால் ஆதியாகமம் புத்தகத்தை நாம் வாசிக்கும் பொழுது பன்மையில் அந்த எபிரேய வார்த்தை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கும் பொழுது அஸ், தமிழில் உண்டாக்குவோமாக என்று இருக்கிறது. குறிப்பாக ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 26வது வசனம் 27வது வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது அங்கே தேவன் தனக்குள்ளே பேசி கொள்ளுகிறது போலவும், அங்கு ஒன்றுக்கு மேற்பட்ட நபர் இருக்கிறது போல அங்கு அஸ் என்கின்ற அந்த வார்த்தை குறிக்கிறது, உண்டாக்குவோமாக என்கின்ற அந்த வார்த்தை குறிக்கிறது, பன்மையிலே வெளிப்படுகிறது. இதில் என்ன நாம் புரிந்து கொள்கிறோம் என்றால், பிதா, குமாரர், பரிசுத்த ஆவியானவர் இவர்கள் மூவரும் ஆழ்தத்துவம் உள்ளவர்களாக இந்த சிருஷ்டிப்பிலே ஒரு பெரிய பங்கை அவர்கள் ஆற்றி இருக்கிறார்கள் என்பதை நாம் மற்ற வேத வசனங்களின் மூலமாக அதை நாம் புரிந்து கொள்ளுகிறோம். அதில் குறிப்பாக இன்றைக்கு ஆண்டவர் இதில் என்ன நமக்கு மேன்மையாக கற்றுக் கொடுக்கிறார்னா, தேவன் என்று ஒருவர் இருக்கிறார். அவர் சகல ஜீவன்களுக்கும் ஊற்றும் காரண கர்த்தருமாயிருக்கிறார். அவராலே சகலமும் உண்டாக்கப்பட்டிருக்கிறது என்பதை வேதம் முழுவதுமாக அநேக இடங்களிலே நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. நிச்சயமா பாஸ். அப்போ இந்த பரிணாம கொள்கைகளுக்கு எல்லாம் எதிர்த்து நிற்கும் வகையில் வேதாகமம் தேவனால் மனுஷன் உண்டாக்கப்பட்டான், அதுவும் அவருடைய சாயலினால் உண்டாக்கப்பட்டான் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இப்போ மனிதனை ஆண்டவர் எப்படி படைக்கிறார்? எதை கொண்டு படைக்கிறார்? மனிதனை ஆண்டவர் எப்படி படைத்தார் என்று பார்க்கும்போது he was created from dust என்று ஆங்கிலத்திலே கொடுக்கப்பட்டிருக்கிறது.
எபிரிய பாஷையில் மூல பாஷையில் வாசிக்கும் பொழுது, குறிப்பாக ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 7வது வாக்கியத்தை மூல பாஷையில் வாசிக்கும் பொழுது ரெட் கிளே என்று சொல்லி அந்த வார்த்தையின் பதம் வெளிப்படுத்துகிறது. மண்ணிலிருந்து மனுஷனை ஆண்டவர் உருவாக்கினார். அதனால தான் ஆண்டவர் இதோ மனுஷனுக்கு மீண்டுமாக ஆதாமுக்கு அந்த சாபத்தை கூறின பொழுது, மனிதனே நீ மண்ணாக இருக்கிறாய், நீ மண்ணுக்கு திரும்புவாய் என்று சொல்லுகிறார். அப்போ மூலப்பொருள் எங்கே அப்படின்னா மண்ணு தான். மண். அதனால தான் நம்ம விளையிறது எல்லாமே கூட எதுலேருந்து தான் விளையுது? மண்ணிலிருந்து தான் விளைகிறது. ஆனால் ஆண்டவர் நம்மை மகிமை உள்ள தமது சாயலிலே உருவாக்கி இருக்கிறபடியினால் நாம் விசேஷித்தவர்களாக இருக்கிறோம் என்பதை அதன் மூலமாய் நாம் அறிந்து கொள்கிறோம். நிச்சயமா பாஸ்டர். அப்போ தேவன் மனிதனை படைக்க முன்பதாக மற்ற காரியங்கள் எல்லாவற்றையும் படைத்து முடித்துட்டாரு. இப்போ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்றையும் ஆண்டவர் படைத்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்றையும் படைத்திருக்கிறார். இதுக்கு முன்பதாக உள்ள நிகழ்ச்சிகளில் நம்ம கற்றிருக்கோம். ஒவ்வொரு நாளிலும் உள்ள வேலைகளை தேவன் எதற்காக வைத்திருக்கிறார் அப்படின்னா, நமக்கு ஒரு ஆவிக்குரிய பாடத்திற்காக அதை 6 நாட்கள் வைத்திருக்கிறார். இப்போ 6 நாட்களும் படைத்த படைப்பிற்கும் மற்ற ஜீவிகளை படைத்த படைப்பிற்கும் மனுஷனை உண்டாக்கினதற்கும் உள்ள வேறுபாடு என்ன? அதில் உள்ள வித்தியாசங்கள் என்ன? நிறைய வேறுபாடுகள் இருக்கிறது. முதலாவதாக ஒரு விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மனுஷனுக்கு தேவையானதை முதலாவதாக ஆண்டவர் படைக்கிறார். மனுஷனை படைச்சிட்டு அதுக்கப்புறம் அவனுக்கு தேவையானது என்று ஆண்டவர் கொண்டு வரவில்லை. அப்படின்னா இதில் ஆண்டவர் நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறார்னா, நமக்கு தேவையானதை முன்பாகவே ஆண்டவர் ஏற்படுத்தி இருக்கிறார் என்பதை இந்த சிருஷ்டிப்பில் காண்பிக்கிறார். இதில் என்ன வித்தியாசம் என்று பார்க்கும்பொழுது, குறிப்பாக மனிதர்களாகிய நீங்களும் நானும் தேவ சாயலிலே படைக்கப்பட்டிருக்கிறோம். மிருகங்களுக்கோ பறவைகளுக்கோ ஊரும் பிராணிகளுக்கோ ஆண்டவர் அதை உண்டாக்கின பொழுது அதை அவ்விதமாக சொல்லவில்லை என்று பார்க்கிறோம். அதில் குறிப்பாக இந்த பறவைகள் மற்றும் இந்த ஊரும் பிராணிகள், இந்த கடலிலே வாழும் மீன் மச்சங்கள், இதெல்லாம் ஆண்டவர் தம்முடைய வார்த்தையினால் உண்டாக்கினார் என்று பார்க்கிறோம். ஒரு சிலதை நம்ம இன்னொரு பகுதியை வாசிக்கும்பொழுது ஆதியாகமம் 2ஆம் அதிகாரத்தில் மண்ணையும் எடுத்து மிருகங்களையும் மற்ற இதெல்லாம் பறவைகளையெல்லாம் உருவாக்கி அதை ஆதாம் கையில் கொண்டு வந்து கொடுத்து அவன் என்னென்ன பெயரிடுவான் என்று சொல்லி பார்த்தார் என்கின்ற இன்னொரு அனுபவத்தை நாம் ஆதியாகமம் புத்தகத்திலே வாசிக்கிறோம். ஆனால் எங்கேயுமே மனிதனை படைத்தது போல அதை மிருகங்களை படைத்தார் என்று சொல்லுகிறதற்கு எதுவாக இல்லை. எப்படி மனிதன் ஜீவ ஆத்துமாவானான் என்கின்ற பதம் கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அது மாதிரி மிருகங்களுக்கோ பறவைகளுக்கோ இல்லை. அதே போல் அது தேவ சாயலிலே உண்டாக்கப்பட்டது என்று சொல்லுகிறதற்கு எதுவாக இல்லவே இல்லை. மனிதன் மாத்திரம் தனித்துவம் வாய்ந்தவனாக இருக்கிறான். ஒரு விசேஷித்த படைப்பின் சிகரம் என்று கூட அவனை குறித்து சொல்லலாம். அப்போ மனிதனுடைய படைப்பிற்கும் மற்ற ஜீவர்களுக்கும் உள்ள படைப்பிற்கும் பெரும் வித்தியாசம் இருக்கிறது. ஆண்டவர் மனுஷனை முக்கியப்படுத்தி விசேஷப்படுத்தி அவருடைய சாயலினால அவருடைய ரூபத்தின்படியே படைக்கிறதை நாம் பார்க்கும் பொழுது அவருடைய அன்பு மனிதனுடைய வாழ்க்கையில் எவ்வளவு மேலானதாக இருக்கிறது என்பதை நாம் உணர முடிகிறது. நிச்சயமாக பாஸ்டர், நம்ம தொடர்ந்து இதை படிக்கலாம். ஒரு சிறிய இடைவேளை. நேயர்களே, ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு மீண்டுமாக நிகழ்ச்சி தொடர இருக்கிறது. தயவாய் காத்திருங்கள். இடைவேளைக்கு பிறகு மீண்டுமாக நிகழ்ச்சி தொடர்கிறது. வாங்க நிகழ்ச்சிகளாக போகலாம். ஃபர்ஸ்ட் மனிதனுடைய தன்மையை குறித்து நம்ம படித்து கொண்டிருக்கிறோம். சிருஷ்டிப்புக்கு பிறகு மனிதனை தேவன் படைத்த பிற்பாடு அவனுக்கு கொடுத்த ஒரு மேலான பொறுப்பு அல்லது பதவி என்ன? அதனுடைய பொறுப்பை நீங்கள் பார்க்கும் பொழுது இந்த பூமியை அரசாளுகிற ஒரு ராஜா என்கின்ற ஒரு மேன்மையை ஆதாமுக்கு கொடுத்தார். ஆதாமும் ஏவாளும் ஒருவேளை அந்த கனியை புசியாமல் இருந்திருப்பார்கள் என்றால் இன்னைக்கு வரைக்கும் அவங்க உயிரோடு இருந்து ஆதாம் நமக்கு என்னவா இருந்திருப்பார் அப்படின்னா ஒரு ராஜாவை போல இருந்திருப்பார். அதே நேரத்தில் மனுஷர்களாகிய நாம் மற்ற எல்லா ஊரும் பிராணிகளாக இருக்கட்டும், பறக்கும் பறவைகளாக இருக்கட்டும், மிருகங்களாக இருக்கட்டும், எல்லாவற்றையும் கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு பக்குவத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். அதை ஆங்கிலத்தில் த ரூலிங் பவர் என்று சொல்லுகிறோம் பார்த்தீங்களா. மற்ற மிருகங்களாக நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒருவேளை சிங்கம் இன்னொரு மிருகத்தை அடித்து சாப்பிடும். ஆனால் அதை கட்டுப்படுத்தி அதை அதற்கு கீழாக ஆளுகை பண்ணுகிறதற்கு ஏதுவான எந்த ஒரு இதுவும் திறமையும் மற்ற எந்த மிருகங்களுக்கும் கிடையாது என்று பார்க்கிறோம். ஆனால் மனுஷன் மட்டும்தான் எந்த பறவையாக இருக்கட்டும், எந்த பிராணியாக இருக்கட்டும், அதை எல்லாவற்றையும் தன்னுடைய ஆளுகைக்கு கீழாக வைத்து அதை பத்திரப்படுத்தவும் அதை காக்கவும், அதுலேயும் குறிப்பாக இந்த பிளானட் ஏர்த்தை
நல்ல ஒரு நிலைக்கு பத்திரமாய் பாதுகாக்கக்கூடிய ஞானம் ஒருவனுக்கு இருக்கிறது என்றால் அது மனிதனுக்கு மட்டும்தான் என்பதை நமக்கு ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார். நிச்சயமா பாஸ்டர். அப்போ தேவன் மனித குலத்திற்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த ஆளுகை தன்மை, அவர் ஒரு விசேஷித்த ஞானத்தையும் அவனுக்கு கொடுத்திருக்கிறார் என்பதை நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது. அது வேறுபாடாக பார்க்க முடிகிறது. இப்போ பாஸ்டர், மொத்த மனித குலத்திற்கும் உரிய ஒற்றுமை, அவர்கள் எல்லா மனித குலத்திற்கும் இருக்கிற ஒருமை என்ன? இதை வசனத்திலிருந்து வாசிக்கலாம். அப்போஸ்தலர் நடவடிக்கை 17ஆம் அதிகாரம் 26வது வாக்கியத்தை நாம் வாசிக்கும் போது ரொம்ப அழகா அங்க பவுல் பேசுறார். அந்த அத்தனை பட்டணத்தார் இடத்திலே அவர் சொல்லி அதை பேசும்பொழுது, மனுகுலம் முழுவதும் ஒரே இரத்தத்தினாலே தேவன் என்ன பண்ணாரு? தோன்ற பண்ணினார் என்று நாம் பார்க்கிறோம். இந்த மனுஷனை ஆண்டவர் படைத்த பொழுது தேவ தூதரிலும் சற்று சிறியவனாக படைத்தார். அதை எங்க வாசிக்கிறோம் அப்படின்னா, சங்கீதம் 8ஆம் அதிகாரம் 4-5 வாக்கியங்களிலே வாசிக்கிறோம். குறிப்பாக 5வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். நீர் அவனை தேவ தூதரிலும் சற்று சிறியவனாக்கினீர், மகிமையினாலும் கனத்தினாலும் அவனை முடிசூட்டினீர் என்று சொல்லி வேத வசனம் சொல்லுகிறது. ஆண்டவர் இந்த மனிதனை படைத்ததனுடைய நோக்கமே என்ன அப்படின்னா, நாம் ஒருவரை ஒருவர் சார்ந்து ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கத்துடன் தான் படைக்கிறாரு. இப்போ நீங்கள் அந்த ஏற்கனவே சொன்ன வசனத்தை வாசிங்க பாஸ்டர். அப்போஸ்தலர் நடவடிக்கை 17ஆம் அதிகாரம் 26வது வாக்கியம். மனுஷ ஜாதியான சகல ஜனங்களையும் அவர் ஒரே இரத்தத்தினாலே தோன்ற பண்ணி பூமியின் மீதெங்கும் குடியிருக்கச் செய்து முன் தீர்மானிக்கப்பட்ட காலங்களையும் அவர்கள் குடியிருப்பின் எல்லைகளையும் குறித்திருக்கிறார். சரி, அப்போ இதில் என்ன நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, ஆதாம் என்கின்ற ஒரு மனிதனை படைத்து விட்டு அவனுக்குள்ளாக சகல மனிதர்களுடைய வித்துக்களையும் அவனுக்குள்ளாக வைத்து ஏற்ற காலத்திலே ஆணும் பெண்ணும் திருமணத்திலே இணையும் பொழுது அந்த இணைப்பின் மூலமாக மனுகுலமானது ஒரு இனப்பெருக்கம், அதாவது அவங்களுடைய அதை ப்ரோக்ரியேஷன் என்று ஆங்கிலத்தில் சொல்வோம், தன்னுடைய சந்ததியை அவன் பெற்றெடுக்கிறதற்கு ஏதுவான ஒரு தன்மையை அல்லது ஒரு விசேஷித்த வரத்தை மனிதனுக்குள்ளாக ஆண்டவர் கட்டளையிட்டார் என்று பார்க்கிறோம். இதை திருமணம் என்கின்ற நியமனத்தின் மூலமாக ஆண்டவர் ஏற்படுத்தி முழு மனுகுலமும் அங்கு உண்டாகவும் நாம் எல்லாம் இசைவாக ஒற்றுமையாக இருக்கிறதற்கு ஏதுவாக இந்த ஒரு மேன்மை நமக்குள்ளாக கட்டளையிட்டப்பட்டிருக்கிறது என்பதை வேதாகம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. நிச்சயமா பாஸ். அப்போ எல்லா மனிதகுலமும் தேவனுடைய இரத்தத்தினால் கழுவப்பட வேண்டியது அவசியமும் என்பதையும் அது நமக்கு தெளிவுபடுத்துகிறது. எல்லாருக்கும் ஒரே தேவனாக அவர் இருக்கிறார் என்பதை அதை சுட்டி காட்டுகிறது பாஸ். இப்போ இந்த மனிதன் தேவனால் படைக்கப்படும் பொழுது அந்த மனுஷன் எப்படி ஜீவனை அடைகிறான்? முதல்ல இங்கே ஆதியாகமம் 2ஆம் அதிகாரத்தை நாம் வாசிக்கும் பொழுது மண்ணிலிருந்து ஆண்டவர் எல்லா அவயங்களை உருவாக்கி ஒரு மனுஷனை அங்கு உருவாக்குகிறார் என்று பார்க்கிறோம். நிச்சயமாகவே நம்முடைய அவயங்கள் என்னென்ன என்பதை ஆண்டவர் அந்த களிமண்ணிலே செய்திருக்க வேண்டும். அதை அழகா அவர் டிசைன் பண்ணியிருக்கிறார் என்பதை அங்கு காண்பிக்கிறார். இதில் என்ன நம்ம ஒரு ஆவிக்குரிய பாடத்தை நாம் கற்றுக்கொள்ளுகிறோம் என்றால், மனிதனை மாத்திரம் ரொம்ப க்ளோஸாக வைத்து அவர் படைத்திருக்கிறார் என்பதை குறிப்பாக ஆதியாகமம் புத்தகத்திலே காண்பிக்கிறார். மற்றதெல்லாம் அவருடைய வார்த்தையினால் உண்டாக்கப்பட்டது, அவர் சொல்ல ஆக அது உருவானது, இல்லாமையிலிருந்து உருவாக்கினார். ஆனால் மனுஷனை பொறுத்த வரைக்கும் அவருடைய கரத்தின் கிரியையாக அவன் இருக்கிறான் என்பதை மனிதன் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதில் இங்கே வாசிக்கும் போது அவர் என்ன பண்ணுறாருன்னா, ஆதாமுடைய அந்த நாசியில் அவருடைய சுவாசத்தை ஊதினார் என்று நாம் வாசிக்கிறோம். அது ஊதப்பட்ட பொழுது அவன் ஜீவ ஆத்துமாவானான். அதுக்கு முன்னாடி வெறும் ஒரு விதமான சரீரம் அல்லது மண் தன்மையான ஒரு சரீரம் இருந்தது என்று பார்க்கிறோம். அதுக்கு ஜீவன் இல்லை, அது எந்த ஒரு மேன்மையும் அடையவில்லை, இரத்தமோ அல்லது எந்த ஒரு இதுவும் இல்லை. ஆனால் இந்த ஜீவ சுவாசம் அவனுக்குள்ளாக போன பொழுது அவன் ஜீவ ஆத்துமாவான பொழுது தான் இரத்த ஓட்டங்கள் மற்ற நம்முடைய சரீரத்திலே காணப்படும் முழு செயல்பாடுகளும் துவங்கினது என்பதை நாம் புரிந்து கொள்ளுகிறோம். நிச்சயமா பாஷா. அப்போ இந்த தேவனுடைய படைப்பு, மனுஷனை படைத்த படைப்பிற்கும் மற்ற ஜீவிகளுக்கும் இடையில மிகப்பெரிய வேற்றுமை இருக்கிறது. அதில் குறிப்பாக மனிதனை ஆண்டவர் படைக்கும் பொழுது, மனிதனுக்கு ஜீவனை கொடுக்கும் பொழுது அவருக்கும் மனிதனுக்கும் இருந்த நெருக்கம் மிகவும் உறுதியாக அதிகமாக இருந்திருக்கிறது. ஏன்னா ஆதாம் கண் விழித்து பார்த்ததும் முதல்ல அவன் யாரை தான் பார்த்திருக்கணும் அப்படின்னா நம்முடைய இரட்சகராகிய கிறிஸ்துவை பார்த்து இருக்க வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ளுகிறோம். நிச்சயமா பாஸ்டர். இப்போ இந்த நீங்க சொன்னீங்க இல்லையா, ஜீவாத்மா, அந்த ஜீவ ஆத்மாவை
என்கிற பதத்தை நாம் எப்படி தெளிவாக புரிந்து கொள்கிறது? இதில் வந்து 2 காரியங்கள் கூட்டப்படுகிறது. ஒன்று வந்து மண்ணிலிருந்து உருவாக்கப்பட்ட சரீரம், இரண்டாவது ஆண்டவர் கொடுத்த சுவாசம், த பிரெத் ஆஃப் லைஃப் என்று நாம் பார்க்கிறோம். இவை ரெண்டும் சேரும் பொழுது என்னவாகுதுன்னா ஜீவ ஆத்துமா வானான் மனிதன் என்று பார்க்கிறோம். ஆனால் இதை இன்னைக்கு நிறைய பேர் என்ன புரிந்து கொள்றாங்கன்னா, ஏதோ ஆண்டவர் ஆத்துமான்றத ஒன்று மனுஷனுக்குள்ள வச்சுட்டாரு. நிறைய பேர் சொல்லுவாங்க, ஆத்துமா அழியவே அழியாது பிரதர், ஆத்துமா என்றென்றைக்கும் நிலைத்திருக்கும் பிரதர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் பைபிளை நம்ம நல்லா படித்து பார்க்கும்போது எசேக்கியேலின் புத்தகம் 18ஆம் அதிகாரம் 4வது வாக்கியத்தில் பாவம் செய்கிற ஆத்துமா சாகவே சாகுன்றார். அப்போ இதில் என்ன ஆகுது அப்படின்னா, அந்த பாவ செயலிலே மனிதன் ஈடுபடும் பொழுது சுவாசம், கர்த்தர் கொடுத்த சுவாசம் நம்மிலிருந்து எடுபட்டு போகிறது. அந்த சுவாசம் நம்மிலிருந்து எடுபட்டு போகும்பொழுது ஒருவேளை கண்கள் இதெல்லாம் சரீரம் இருந்தாலும் இது செயலற்று போகிறபடினால் இது எங்கிருந்து எடுக்கப்பட்டது? மண்ணிலிருந்து எடுக்கப்பட்டது. அது மீண்டும் மண்ணுக்கே திரும்ப வேண்டும் என்கின்ற இந்த திருஷ்டாந்திரத்தில் தான் ஆண்டவர் ஆதியாகமம் 2:7 நமக்கு காண்பிக்கிறார். ஆதியாகமம் 1:26-27 அதை தான் ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். நிச்சயமா பாஸ், நம்ம தொடர்ந்து படிக்கலாம் ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு. நேயர்களே, மீண்டுமாக ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு நிகழ்ச்சி தொடர இருக்கிறது, காத்திருங்க. இடைவேளைக்கு பிறகு மீண்டுமாக நிகழ்ச்சி தொடர்கிறது. வாங்க நிகழ்ச்சிக்குள்ளாக போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம ஜீவாத்மாவை பற்றி படித்து கொண்டிருந்தோம். இப்போ அந்த ஜீவாத்மா என்பது மனிதனை குறிக்கிறது. இப்போ ஒரு மண்ணும் தேவனுடைய சுவாசமும் கலரும் பொழுது அங்கே மனுஷன் ஜீவாத்மாவாகிறான் அப்படின்றத பார்த்தோம். இந்த ஜீவாத்மா என்கிற பதம் மனுஷனுக்கு மட்டுமே, மனுஷனை சார்ந்த பதமா அல்லது எல்லா சிருஷ்டிகளையும் குறிக்கிற ஒரு பொது சொல்ல? இதை நாம் வந்து உதாரணத்தோடு நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மனிதனுக்கு வந்து ஆண்டவர் ஜீவ சுவாசத்தை அவனுடைய நாசியிலே ஊதினார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இது வந்து இப்போ எப்படி நடக்குது அப்படின்னா, பிறக்கிற குழந்தையை நாம் எடுத்துக்கொள்வோமே. பிறக்கிற குழந்தை வந்து பிறந்ததுமே அது ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ண ஆரம்பிக்குது? தாயினுடைய கருவறையிலிருந்து வெளியே வரும்போதே அது சுவாசத்தோடு தான் வெளியே வருகிறது என்று நாம் பார்க்கிறோம். அந்த சுவாசம் தொடர்கிறது. அதே போல தான் மிருகங்களுக்கும் என்று நாம் பார்க்கிறோம். உதாரணத்திற்கு ஒரு பறவை இருக்கிறது. அந்த பறவைக்குள்ளாக அந்த முட்டை இருக்குது பார்த்தீங்களா? அந்த முட்டையோடைய அனுபவத்தை அது வந்து அடைகாக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக அதனுடைய என்ன சொல்கிறது, அந்த பறவையோடைய அந்த குட்டி இது வந்து ரொம்ப அழகாக அவயங்களை உருவாக்கி அதனுடைய இருதய துடிப்பு துவங்குகிறது என்று பார்க்கிறோம். அப்போ அதனுடைய சுவாசம் ஆண்டவரால் உண்டாகிறது, அதை அது பெற்றுக்கொள்கிறது. மிருகங்களுக்கும் அதே போல தான். குட்டி போடுற மிருகம் இருக்கு இல்லையா, அதுவும் என்ன பண்ணுதுன்னா குட்டியை சுமக்குது. ஒரு குறிப்பிட்ட மாதம் அளவு சுமந்து பிற்பாடு அது வந்து தன்னுடைய குட்டியை ஈன்று எடுக்கிறது என்று பார்க்கிறோம். இவைகள் அனைத்துமே பொதுவாக ஒன்றாக இருக்கிறது என்று பார்க்கிறோம். பொதுவானது என்று சொல்லும் பொழுது எல்லாமே கர்த்தர் கொடுத்த சுவாசத்தினால் பிழைத்திருக்கிறது. அதில் குறிப்பாக ஆதியாகமம் 7ஆம் அதிகாரத்தை நாம் வாசிக்கும் பொழுது ஒரு பெரிய ஜலப்பிரளயத்தில் எல்லாமே அழிந்தது என்று பார்க்கிறோம். இதில் எதெல்லாம் அழிந்ததுன்னு நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. கடலில் நீர்வாழ் மிருகங்கள் கூட அழிக்கப்பட்டதான். ஏன் அப்படின்னா அந்த ஈகோசிஸ்டத்தில் ஒரு வித்தியாசமான ஒரு சேஞ்சை ஆண்டவர் ஏற்படுத்துகிறார். அந்த மழை, இதற்கு முன்பாக இப்படிப்பட்ட ஒரு மழை இல்லை. அந்த மழை ஏற்பட்டது நிமித்தமாய் கடல்வாழ் இதில் பிராணிகளும் மரித்து விட்டது, பேழையில் இருந்தது மட்டுமே தப்புவிக்கப்பட்டது என்கின்ற அந்த ஒரு இதை நம்ம பார்க்கிறோம். அதை ஆண்டவர் அவ்விதமாக கட்டளையிட்டிருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். சரிங்க பாஸ்டர், இப்போ அந்த ஆத்மா என்கிற வார்த்தைக்கு நம்முடைய மூல பாஷையில் என்ன பதம் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது? அந்த பதமானது வேதாகமத்தில் என்னென்ன கண்ணோட்டங்களில் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது? பொதுவாக பழைய ஏற்பாடை நாம் வாசிக்கும் பொழுது எபிரேய பாஷையிலே இந்த வேதாகம் எழுதப்பட்டிருக்கிறது என்று பார்க்கிறோம். தானியேல் புத்தகம் மாத்திரம்தான் அரமிக் பாஷை உள்ளே அங்கே இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆனால் பொதுவாக இந்த வார்த்தையை நாம் ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மோசேயினுடைய ஆகமங்களாக இருக்கட்டும் அல்லது தீர்க்கதரிசிகளுடைய புத்தகங்களாக இருக்கட்டும், அதில் வந்து நெஃபிஷ் என்கின்ற இந்த எபிரேய பதம் தான் பயன்படுத்தப்படுகிறது. இது வந்து பல கண்ணோட்டங்களிலே வந்து வேத ஆசிரியர்கள் அதை பயன்படுத்தி இருக்கிறார்கள். முதல் கண்ணோட்டமாக அதை சொல்ல வேண்டும் என்றால், ஒரு குழந்தை பிறக்கிறது, அந்த குழந்தைக்கு ஆண்டவர் கொடுக்குற அந்த சுவாசத்தை வெளிப்படுத்தக்கூடிய வகையில் இந்த வார்த்தை நெஃபிஷ் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
அதை வந்து லைக் ஆதியாகமத்தில் 14ஆம் அதிகாரம் 21வது வாக்கியம், அதே மாதிரி உபாகமும் குறிப்பாக 10:22 இப்படி நிறைய வசனங்களை நாம் வாசித்து பார்க்கும் பொழுது ஒரு தனிநபரை குறிக்கக்கூடிய வகையிலே இந்த நெஃபிஷ் என்கின்ற வார்த்தை பழைய ஏற்பாட்டில் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. சரிங்க பாஸ்டர். இப்போ தனிநபர் என்கிற தனிநபரை குறித்து இந்த நெஃபிஷ் என்கிற பதம் பயன்படுத்தப்பட்டிருக்கு. வேறு என்னென்ன விதங்களில் பயன்படுத்தப்பட்டிருக்கு? ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஐ, யூ, மீ, ஒரு தனிநபரையோ அல்லது மற்றவர்களையோ இன்னொரு ஆளை குறிக்கக்கூடிய வகையிலே அது பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அது எங்கெல்லாம் நம்ம வாசிக்கிறோம் அப்படின்னா எரேமியா 37ஆம் அதிகாரம் 9வது வாக்கியத்தில் அது மேற்கோள் காண்பிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல் யோசுவா 23:11 இதிலெல்லாம் இந்த வார்த்தைகள் எதை வெளிப்படுத்துகிறது என்றால் ஒரு தனி நபரிடத்தில் பேசும்பொழுது அல்லது நான் என்னை குறித்து சொல்லும் பொழுதோ இந்த நெஃபிஷ் என்கின்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அதாவது ஒரு மனிதன் ஜீவனுள்ள மனிதனை குறித்து சொல்லும் பொழுது அந்த நெஃபிஷ் என்கிற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கு பஸ். அப்போ வேதாகமத்தில் ஆவி, ஸ்பிரிட் என்று வேதாகமத்தில் பார்க்கிறோம். இப்போ ஸ்பிரிட் என்கிற பதம், ஆவி என்கிற பதம் வேதாகமத்தின் அடிப்படையில் கொஞ்சம் விளக்குங்களேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா பழைய ஏற்பாட்டில் ஏறக்குறைய 300க்கு மேற்பட்டு இந்த வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அதில் குறிப்பாக 377 விசை இந்த ருவாக் என்கின்ற வார்த்தை. இந்த ஸ்பிரிட் என்றால் என்ன அப்படின்னா ருவாக் என்கின்ற அந்த வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அதை நம்ம எங்கே முதல்ல பார்க்குறோம் அப்படின்னா த லா ஆஃப் ஃபர்ஸ்ட் அக்கரன்ஸ் அப்படின்னா ஆதியாகமம் 8ஆம் அதிகாரம் முதல் வாக்கியத்திலே அதை நாம் பார்க்கிறோம். அந்த வசனத்தை வாசிக்கும் பொழுது அதில் மிக அழகாக அது வந்து ஸ்பிரிட், விண்ட் அல்லது பிரெத் என்று சொல்லி அங்கு மேற்கோள் காண்பிக்கிறது. அந்த வசனத்தை வாசிங்க. தேவன் நோவாவையும் அவனுடனே பேழையில் இருந்த சகல காட்டு மிருகங்களையும் சகல நாட்டு மிருகங்களையும் நினைத்தருளினார். தேவன் பூமியின் மேல் காற்றை வீச பண்ணினார், அப்பொழுது ஜலம் அமர்ந்தது. அப்போ அந்த ருவாச் என்ற அந்த வார்த்தை வந்து காற்றை வெளிப்படுத்தக்கூடிய வகையிலே அது வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதை பழைய ஏற்பாட்டில் இத்தனை வேத பகுதிகளிலிருந்து நாம் புரிந்து கொள்கிறோம். நிச்சயம் பாஸ். அப்போ இந்த ஸ்பிரிட் என்கிற காரியத்துக்கு இந்த ஆவி என்கிற ஒரு பதத்திற்கும் ஆத்மா அல்லது ஒரு சரீரத்தை குறிக்கக்கூடிய ஒரு பதமாக ஆத்மா இருக்கிறது. ஆத்மாக்கும் இந்த ஆவிக்கும் உள்ள ஒற்றுமை என்ன? இதில் உள்ள தொடர்பு என்னென்னா நல்லா புரிஞ்சுக்கணும் பாஸ்டர். இது வந்து ஆதியாகமம் 2ஆம் அதிகாரத்தை நாம் வாசிக்கும் பொழுது மனிதனை ஆண்டவர் மிக அழகாக படைத்த அந்த மேன்மையை உணர்ந்து பார்க்கும் பொழுது முதலாவதாக சரீரம் இருக்கிறது. அந்த சரீரம் எதை அடையாளப்படுத்துகிறது என்றால் மண்ணிலிருந்து அவன் உருவாக்கப்பட்டது. ஆனால் இந்த ஸ்பிரிட் அல்லது பிரெத் ஆஃப் காட் என்று சொல்லுகிறோம் அல்லவா, அதை தான் வந்து ருவாக் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்துகிறோம். இந்த ருவாக் அப்படின்றது வந்து காட் பிரீத், ஆண்டவர் அந்த சுவாசத்தை நாசியிலே கொடுத்தார். ஆனால் நெஃபிஷ் என்கின்ற வார்த்தை எப்போ வெளிப்படுகிறது என்றால் இதோ அந்த சுவாசத்தை பெற்றுக்கொண்ட மனுஷன் அவன் செயல்பட ஆரம்பித்த பொழுதுதான் அவன் ஜீவ ஆத்மா என்று அங்கு ரூபிக்கப்படுகிறான். அப்போ முதல்ல என்ன அப்படின்னா முதல்ல சரீரம், பிற்பாடு ஆண்டவர் கொடுத்த சுவாசம், அதற்கு அப்புறம் தான் அவன் ஜீவ ஆத்துமாவாகிறான். ஆனால் ஆத்துமா அப்படின்னு ஒரு அழியாத ஒரு பொருளை மனிதனுக்குள்ளாக வைத்தார் என்று சொல்லுகிறது போல வேதாகமத்தில் நம்ம எங்கேயுமே பார்க்கவே முடியாது. நிச்சயமா பாஸ்டர். அப்படியானால் மனுஷனுடைய ஆத்மா, ஆவி இரண்டையும் பிரிக்கக்கூடாத ஒன்றாக இருக்கிறது. அதே வேளையில் ஆத்மா என்று ஆண்டவர் வெளியிலிருந்து ஒரு காரியத்தை மனிதனுடைய வாழ்க்கையில் வைக்கவில்லை. அவன் ஜீவாத்மா என்று சொல்லும் பொழுது அவனுடைய சரீரம், ஆவி இரண்டும் இணையும் பொழுதுதான் அவன் ஜீவாத்மாவாகிறான் என்பதை கற்றுக்கொண்டோம். மிக்க நன்றி பாஸ்டர், இந்த நாளின் நிகழ்ச்சியில் பங்கு பெற்றது மிக்க நன்றி. நேயர்களே, ஜீவாத்மா மனுஷனாக இருக்கிறான், மனுஷன் ஜீவாத்மாவாக இருக்கிறான். இன்றைக்கு நீங்களும் நானும் தேவனுடைய ஜீவனை பெற்ற பிள்ளைகளாக இருக்கிறோம். நம்மை ஒரு விசேஷித்த காரியத்திற்காக இந்த பூமியில் வைத்திருக்கிறார். தொடர்ந்து இந்த சத்தியங்களை நீங்கள் கற்றுக்கொள்ள இந்த நிகழ்ச்சிகளில் நீங்கள் பங்கு பெறும்படி உங்களை கேட்டுக்கொள்கிறோம். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.